உங்க காதுக்குள்ள ஏதாவது பூச்சி போயிருச்சா? பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. உடனே நீங்க செய்யக்கூடாதது என்னன்னா, நீங்களே அதை எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. ஏதாவது கம்பிய வச்சோ, குச்சிய வச்சோ, இல்ல பட்ஸ் வச்சோ நீங்க காதுக்குள்ள விட்டு குடையும்போது, காது புண்ணாகி ரத்தம் வந்து அந்த பூச்சியே காது மூக்கு தொண்டை மருத்துவர் எடுக்க ட்ரை பண்ணும்போது தெரியாத மாரி இருக்கும். அதனால நீங்க எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. பூச்சி உங்கள கடிச்சுக்கிட்டே இருக்கிற மாரி இருக்கு, பயங்கர வலி இருக்கு, உங்க மருத்துவர அணுகுறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னா, ஒண்ணும் இல்ல. தேங்காய் எண்ணெய ஒரு 5, 6 சொட்டு காதுல விட்டீங்கன்னா, அந்த பூச்சி அதோட செத்துரும். அதுக்கப்புறம் நீங்க காது மூக்கு தொண்டை மருத்துவர அணுகுனீங்கன்னா, அவங்க ஈஸியா அத எடுத்துட்டு உங்களுக்கு அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள் தருவாங்க. நிஸ்மெட் இஎன்டி கிளினிக் கோவில்பட்டியிலிருந்து உங்கள் காது மூக்கு தொண்டை மருத்துவர் டாக்டர் நாகூர் முஹைதீன்.